Hello viewers, Sarpedia. First step to success. Welcome to our channel. Subscribe our channel to support our videos. Don't forget to hit bell icon for new updates. This video deals with The Yellow Wallpaper by Charlotte Perkins Gilman. Charlotte Perkins Gilman was born on July 3, 1860 in Hartford, Connecticut. She grew up living a rough childhood. Her father, Frederick Beecher Perkins, left Charlotte's mother to raise their two children on her own. As a result, Gilman moved around a lot, which caused her education to suffer greatly. In 1884, she married artist Charles Stetson and they had a daughter named Catherine, who was born in 1885. Her battle with postpartum depression and the doctors she dealt with during her illness inspired her to write The Yellow Wallpaper. The Yellow Wallpaper was published in 1892 in New England magazine. And in 1893, she published a book of satirical poetry, In This Our World, which gained her fame. Aside from being a writer, she was also a feminist who called for women to gain economic independence. Perkins Gilman made a living as a lecturer on women issues, labor issues, and social reform. She toured Europe and the US as a lecturer and founded her own magazine, The Forerunner. In 1900, she got married for the second time to her cousin George Gilman. They stayed together until George's death in 1934. The following years, she was diagnosed with breast cancer and committed suicide on August 17, 1935. Charlotte, தன்னுடைய early age, ஒரு struggleful life. After Charles Stetson marriage பண்ண பிறகு அவங்களுடைய first குழந்தை Catherine பிறந்துட்ட பிறகு அவங்க hysteria அப்படிங்கிற ஒரு psychological disorder, mental depressionனால ரொம்பவே suffer ஆறாங்க. அவங்களுடைய postpartum depression பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய yellow wallpaper அப்படிங்கிற workஐயும் அவங்க எழுதுறாங்க. Charlotte Forerunner அப்படிங்கிற ஒரு magazineயும் ரன் பண்ணியிருக்கிறாங்க. In 1900, தன்னுடைய கசின் ஜார்ஜ் கில்மனை அவங்க செகண்டா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஜார்ஜ் கில்மன் 1934 இறக்குற வரைக்கும் சார்லட் கூட தான் இருந்திருக்கிறாங்க. சார்லட் தனக்கு ஏற்பட்ட பிரஸ்ட் கேன்சருடைய பெயின் தாங்காம சூசைடும் அட்டன் பண்ணிடுறாங்க இன் 1935. தீம் ஆஃப் தி ஸ்டோரி, டூரிங் பெர்கின்ஸ் கில்மன்ஸ் லைஃப் டைம் த ரோல் ஆஃப் உமன் இன் அமெரிக்கன் சொசைட்டி வாஸ் ஹெவிலி ரெஸ்ட்ரிக்டட் both socially and legally. At the time of its publication, women were still 26 years away from gaining the right of vote. This viewpoint on women as childish and weak meant that they were discouraged from having any control over their lives. Women were encouraged or forced to defer to their husband's opinions in all aspects of life, including financially, socially and medically. Writing itself was revolutionary since it would create a sense of identity and was thought to be too much for the naturally fragile woman. Charlotte Perkins உடைய டைம்ல அமெரிக்கன் சொசைட்டில உமனோட ரோல் ரொம்பவே டிப்ரெஸ்டா இருந்திருக்கு. உமன்ஸ்க்கு சொசைட்டில எந்த ஒரு ரைட்ஸும் கிடைக்கிறது கிடையாது. சோசியலாவும் லீகலாவும் அவங்கள அதிகமாவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸும் கிடைக்கிறது இல்லை. தென் உமன் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஃபோர்ஸ் பண்ணி ஹஸ்பண்ட்ஸோட ஒப்பீனியன்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும், இண்டிவிஜுவலாக தனக்கான எந்த ஒரு ஐடென்டிட்டியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் அந்த சொசைட்டி இருந்துச்சு. அவங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல், அவங்களுடைய லைஃபும் அவங்க கையில் இல்லை. எல்லா டிசிஷன்ஸுமே மேல் எடுக்கிற மாதிரியான ஒரு சொசைட்டியாக அந்த சொசைட்டி இருந்துச்சு. அவங்களுடைய ஃபினான்சியல், சோசியல் அண்ட் மெடிக்கல் எல்லா டிசிஷன்ஸும் அவங்களுடைய ஹஸ்பண்ட்ஸ் எடுக்கிற மாதிரியான ஒரு சொசைட்டி. ரைட்டிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டியை தரும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் சார்லட் கில்மன் பெர்கின்ஸ் கிட்ட இருந்தது. உமன்ஸ் ஹெல்த் வாஸ் அ பர்டிகுலர்லி மிஸ் அண்டர்ஸ்டூட் ஏரியா ஆஃப் மெடிசன் அஸ் உமன் வர் வியூடு அஸ் நர்வஸ் ஹிஸ்டரிக்கல் பீயிங்ஸ் அண்ட் வர் டிஸ்கரேஜ்டு ஃப்ரம் டூயிங் எனி திங் டு ஃபர்தர் அப்செட் தம். உமனுடைய இந்த சைக்காலஜிக்கல் டிசார்டர், மென்டல் நர்வஸ்னஸ்ஸை டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூவில் தான் அந்த மெடிக்கல் சொசைட்டி
பார்த்தாங்க. த ப்ரிவைலிங் விஸ்டம் ஆஃப் த டே வாஸ் தட் rest could cure hysteria, when in reality the constant boredom and lack of purpose likely worsened depression. ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன்ல ரெஸ்ட் எடுத்தா ஹிஸ்டீரியா சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான் இருந்தது. பட் அந்த டிசீஸ்ல அஃபெக்ட் ஆனவங்களுக்கு இன்னும் அதிகமா டிப்ரெஸ்டு சுச்சுவேஷனை மட்டுமே தான் அந்த ரெஸ்ட் தந்தது. பெர்கின்ஸ் கில்மன் யூஸ்ட் ஹர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் in her first marriage and postpartum depression as inspiration for the yellow wallpaper and illustrates how a woman's lack of autonomy is detrimental to her mental health. Upon its publication, Perkins Gilman sent a copy of the yellow wallpaper to the doctor who prescribed her the rest cure for her postpartum depression. Charlotte Perkins Gilman தன்னுடைய லைஃப்ல நடந்த own experience தான் இந்த த எல்லோ வால்பேப்பர் ஒர்க்கில் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உமனுடைய ஹெல்த் ரெஸ்ட் எடுத்துட்டால் மட்டும் சரியாயிராது, அவங்களுடைய நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும், மென்டலாக ஃபிசிக்கலாக அவங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கான்செப்ட். அண்ட் இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி சார்லட் பெர்கின்ஸ் கில்மன் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டருக்கு ஒரு காப்பியும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கேரக்டர்ஸ் இந்த ஸ்டோரி, இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கேரக்டர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியான கேரக்டர்ஸ். ஸ்டோரி ஃபுல்லாகவே நேரேட்டரை சுற்றி மட்டுமே தான் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நேரேட்டர் இந்த ஸ்டோரியோட ஸ்டார்டிங்கில் தன்னோட நேமை எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜான் அண்ட் அவங்களுடைய ஒய்ஃபாக மட்டுமே தான் இங்கே காமிச்சிருப்பாங்க. பிகாஸ் ஜானோட ஒய்ஃபாக மட்டுமே தான் தனக்கு ஐடென்டிட்டி இருக்குது, தன்னுடைய இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டியை எங்கேயுமே அவங்களால காமிக்க முடியல. நேரேட்டர் தன்னை வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் உமனாக தான் காமிச்சிருப்பாங்க. ஜென்ரலாக ஒரு உமனுக்கு நடக்கிற நர்வஸ் ப்ராப்ளம், அந்த நர்வஸ் ப்ராப்ளம் தன்னுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அண்ட் இன் மெடிக்கல் ஃபீல்டு அதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருப்பாங்க. இவங்களுடைய நேம் இந்த ஸ்டோரியில் ஜான் அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க, பட் கிளியராக அவங்களுடைய நேமை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கான செல்ஃப் இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி இல்லை அப்படிங்கிறத தான் இந்த ஸ்டோரியில் ரைட்டர் சொல்ல வர்றாங்க. ஜான் இஸ் த நேரேட்டர்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஹர் ஃபிசிசியன். ஜான் நேரேட்டரோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறத சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் ஒரு ஃபிசிசியனும் கூட. ஹீ ரெஸ்ட்ரிக்ட்ஸ் ஹர் ஆக்டிவிட்டி அஸ் அ பார்ட் ஆஃப் ஹர் ட்ரீட்மெண்ட். ஜான் இஸ் எக்ஸ்ட்ரீம்லி ப்ராக்டிக்கல் அண்ட் பிலிட்டில்ஸ் த நேரேட்டர்ஸ் இமேஜினேஷன் அண்ட் ஃபீலிங்ஸ். ஜான் ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு பர்சன், பட் நேரக்டர் அவங்களுடைய இமேஜினேஷன்ஸ் அவங்களுடைய தாட்ஸை ஜான் கிட்ட ஷேர் பண்ணும்போது அதை ஒரு பெரிய விஷயமாவே ஜான் எடுத்துக்க மாட்டாரு. ஹி சீம்ஸ் டு கேர் அபவுட் ஹர் வெல் பீயிங் பட் பிலீவ்ஸ் ஹீ நோஸ் வாட் இஸ் பெஸ்ட் ஃபார் ஹர் அண்ட் டஸ் நாட் அலோ ஹர் இன்புட். ஜான் தன்னோட ஒய்ஃபை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அவர் நினைச்சாரு. பட் தான் என்ன பண்ணாலும் தன்னோட ஒய்ஃப்க்கு அது பெஸ்டாக தான் இருக்கும். தன்னுடைய ஒய்ஃபை இண்டிவிஜுவலாக திங்க் பண்ணுறதுக்கு விடவே மாட்டார். அவர் சொல்கிறத செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட் தான் ஜானுக்கு இருந்துட்டு இருந்தது. ஜெனி இஸ் ஜான் சிஸ்டர் ஹூ ஒர்க்ஸ் அஸ் எ ஹவுஸ் கீப்பர் ஃபார் த கப்புள். ஜானோட சிஸ்டர் தான் ஜெனி. ஜெனி ஜானையும் தன்னுடைய ஒய்ஃப் ஜானையும் பார்த்துக்கிற ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்கை பண்ணுறாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாகவும் அவங்களோட ஒர்க்கை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஜெனி சீம்ஸ் கன்சர்ன்டு ஃபார் த நேரேட்டர் அஸ் இண்டிகேட்டட் பை ஹர் ஆஃபர் டு ஸ்லீப் in the yellow wallpapered room with her. Jenny seems content with her domestic role. John இல்லாதப்போ ஜானோட ஒய்ஃபை ரொம்ப கேரிங்காகவும் ஜெனி பார்த்துக்கிட்டாங்க. மேரி த நர்ஸ் மேட் ஹூ டேக்ஸ் கேர் ஆஃப் தி நியூ பார்ன் பேபி. யூஸ் ஆஃப் த நேம் மேரி கன்ஜூஸ் அப் த ஐடியா ஆஃப் தி ஐகானிக் விர்ஜின் மேரி. மேரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் சொல்லியிருப்பாங்க. மேரி ஜான்க்கும் ஜான்க்கும் பிறந்த குழந்தைக்கு நர்ஸ் மேடா அவங்களுடைய வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாகவே செஞ்சுருப்பாங்க. ஒரு மதர் தன்னுடைய குழந்தைய எவ்வளோ கேர் பண்ணி பார்ப்பாங்களோ அதே ஈக்குவல் கேரிங் மேரிக்கிட்டேயும் இருந்தது அப்படிங்கிறத ஜானி சொல்லியிருப்பாங்க. ஸோ வாங்க ஸ்டோரி உள்ள போகலாம். த எல்லோ வால்பேப்பர். இந்த ஸ்டோரி ஒரு எஸ்டேட் ஹவுஸில் நடக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த ஹவுஸ்க்கு ஜான் வந்து ஜஸ்ட் 2 weeks தான் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை அந்த வீட்டுக்கு வந்த 2 weeks்க்கு அப்புறமா அவங்க எழுதவும் ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய ரைட்டிங்ஸோட ஸ்டார்டிங்கே என்னவாக இருக்கும்னா அவங்க அந்த வீட்டுக்கு வந்ததை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். அந்த வீட்டுக்கு புதுசாக அவங்க ரெண்டு பேரும் வரும்போது அந்த வீடு எவ்வளோ லோன்லியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்த வீடு
ஒரு ஆன்செஸ்ட்ரல் ஹவுஸ் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. தன்னோட ஹஸ்பண்ட் தான் எது சொன்னாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இல்லை, தனக்கு சப்போர்ட்டாக இல்லை அப்படிங்கிறது தான் ஜானோடைய ஃபீலிங்காக இருக்கும். ஜானை ஒரு ஃபிசிசியன் அப்படிங்கிறத அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. எப்போவுமே ஜான் டே டைமில் அவருடைய கேசஸ் விஷயமா வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அண்ட் சம்டைம்ஸ் நைட் டைமில் கூட கேசஸ் ஏதாவது சீரியஸாக இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல்லே அவர் ஸ்டே பண்ணிடுவார், வீட்டுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறதையும் ஜான் சொல்லியிருப்பாங்க. ஜான் அந்த வீட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் டேவே அந்த வால்பேப்பர் ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவங்களுடைய மைண்ட் ரொம்ப அப்செட்டாகவும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறதாகவும் அவங்க சொல்லுவாங்க. தனக்கு எந்த ஒரு மென்டல் சப்போர்ட்டும் இல்லை, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. தென் ரைட்டிங் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த டயர்ட்னஸை எடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ ரைட்டிங் அவங்களுடைய ரியல் லைஃப்பில் இருந்து இமேஜினேஷன் லைஃபுக்கு அவங்கள கூட்டு போகும், அவங்களுடைய சஃபரிங்ஸை மறக்கிறதுக்கு ஒரு டூலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ஜான் ரைட்டிங்ஸை அவாய்ட் பண்ண சொல்லியிருப்பாரு, பட் ஜானுக்கு தெரியாமல் அவங்களுடைய ரைட்டிங்ஸையும் கண்டினியூ பண்ணுவாங்க. நைட்டில் அவங்க தூங்குறத அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த வால்பேப்பரை ரொம்ப டீட்டெயிலாக அவங்க அப்சர்வ் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. அந்த வால்பேப்பரில் இருக்கிற பேட்டர்ன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகுறதையும் அவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. அந்த வால்பேப்பருடைய பேட்டர்ன்ஸ் மார்னிங்கில் ஒரு மாதிரியும் நைட் ஒரு மாதிரியும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. நைட் ஃபுல்லாக தூங்காததுனால ஜென்னி வந்து அவங்கள பார்க்கும்போது மார்னிங் அவங்க நல்லா டீப் ஸ்லீப்பில் இருக்கிறாங்க. பட் ஜென்னி அவங்கள எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணுறதில்ல, மார்னிங் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு விட்டுடுறாங்க. லேட் மார்னிங் அவங்க எழுந்திருக்கிறாங்க. அவங்க எழுந்திரிச்ச உடனே திருப்பியும் வால்பேப்பர்ஸ் மேலே தான் அவங்களுடைய தாட் போக ஆரம்பிக்குது. தன்னோட ஹஸ்பண்ட் தன்னை ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணணும், கண்டிப்பாக உன்னை ரிலாக்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ கொஞ்சம் நேரம் வாக்கிங்காக கார்டனில் டைமும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. லோன்லியாக இருக்கும்போது அந்த வால்பேப்பர்ஸ்க்கு பின்னாடி ஏதோ ஷேப் மூவ் ஆகுறதையும் அவங்க நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட அதையும் சொல்கிறாங்க, இந்த வால்பேப்பர் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, எனக்கு இன்னும் ரொம்ப டிப்ரெஸ்டான ஒரு மைண்டை இந்த வால்பேப்பர் கிரியேட் பண்ணுது, இந்த வால்பேப்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறையவே தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட கன்வின்ஸ் பண்ணுவாங்க. பட் ஜான் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சீரியஸாகவே அதை எடுத்துக்கவே மாட்டார். இதுக்காக திருப்பியும் நம்ம அந்த 3 மந்த்துக்கான ரெண்ட்டை எக்ஸஸாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், நம்ம சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு வெக்கேட் பண்ணி போயிடலாம், இப்போதைக்கு இந்த வீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இந்த வால்பேப்பரில் இருக்கிற பேட்டர்ன்ஸ் உனக்கு டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா இந்த வால்பேப்பர்ஸை பார்க்குறத நீ அவாய்ட் பண்ணு அப்படிங்கிறதையும் சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணுவார். தென் ஜானை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோரி புக்கையும் ரீட் பண்ணி அவங்கள தூங்க வைப்பாங்க. அகெயின் மார்னிங் அவங்களுடைய டெய்லி வாக்கிங் ப்ராக்டிஸ் நடக்கிற மாதிரியே அன்னைக்கும் அவங்களுடைய வாக்கிங் ப்ராக்டிஸ்க்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. தன்னோட ஹஸ்பண்ட் கொடுக்குற டேப்லெட்ஸை அவங்க ரெகுலராகவும் எடுத்துக்கிறது இல்லை, டேப்லெட்ஸ் மட்டும் அவங்களுடைய மைண்டை க்யூர் பண்ணிடாது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. அண்ட் தட் நைட் அந்த பேட்டர்ன்ஸில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸ் அண்ட் ஷேப்ஸ் இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அந்த ஷேப்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுது அப்படின்னும், ஜானும் ஜென்னியும் அந்த ஷேப்ஸை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. அண்டு அந்த பேட்டர்னில் ஒரு உமனுடைய ஷேப் மூவ் ஆகுறதும் அவங்களுக்கு தெரியுது. நைட் ஃபுல்லாக அந்த பேட்டர்ன்ஸை இன்னும் அதிகமாகவே அவங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாகவே அந்த பேட்டர்ன் உள்ள ஒரு உமன் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பட் மார்னிங் டைம் அந்த பேட்டர்னில் உமனுடைய ஷேப் இருக்கிறது இல்லை, நைட் மட்டும் தான் அந்த பேட்டர்னில் உமனுடைய ஷேப் தெரியுது அப்படிங்கிறதையும் அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மார்னிங் டைம் அந்த உமனோட ஷேப் அந்த வால்பேப்பரை விட்டு வெளியே போயிடுது, நைட் மட்டும் தான் அந்த வால்பேப்பரில் அப்பியர் ஆகுது அப்படிங்கிற தாட்டும் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ அவங்க விண்டோஸ் வழியாக வெளியே இருக்கிற பிளேசஸை பார்க்குறாங்க, அங்கேயும் அந்த உமனுடைய ஷேப் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. தென் நைட் டைம் ஜானும் ஜென்னியும் இல்லாத டைம் அவங்க அந்த பேட்டர்ன்ஸை அப்சர்வ் பண்ணும்போது அந்த பேட்டர்ன்ஸில் உமன் க்ரீப் பண்ணி போகிற மாதிரி ஊர்ந்து போகிற மாதிரியான ஒரு ஷேப்ஸ் வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ரொம்பவே அந்த பேட்டர்னை அப்சர்வ் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேட்டர்ன்ஸ்லேருந்து அவங்களுக்கு நிறைய உமன்ஸ் இருக்கிறாங்களா இல்லைன்னா ஒரே ஒரு உமனா அப்படிங்கிற கன்ஃபியூஸும் இருக்குது. ரொம்ப பர்டிகுலராக சொல்லணும்னா July 4th அவங்க வந்து ரொம்பவே டிஸ்டர்பாக இருந்தாங்க, அந்த பேட்டர்ன்ஸோடைய ஷேப்ஸால் அவங்க தூங்கவே முடியலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க.
ஜான் கிட்ட ரொம்பவே கேட்டு பார்த்திருப்பாங்க இந்த பிளேஸை விட்டு எங்கேயாவது என்ன கூட்டு போங்க அப்படின்னு. பட் ஜான் இவங்களை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாரு சீக்கிரமாவே இந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம். ஒரு நாள் ஜான் தன்னுடைய கேஸ் விஷயமா வர முடியாம போயிருந்திருக்கும். அப்போ யாரும் இல்லாததுனால ஜான் அந்த பேட்டர்ன்ஸ்ல இருக்கிற உமனை வெளியே விட்டுறணும், அந்த பேட்டர்ன்ஸ் உள்ள இருக்கிற உமன் வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டை அவங்களுக்குள்ளவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ யாருக்கும் தெரியாம அவங்களுடைய ரூம் கீஸை அவங்க எடுத்துப்பாங்க, அவங்களுடைய ரூம் உள்ள போயிட்டு அந்த ரூமை க்ளோஸும் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக அந்த பேட்டர்ன்ஸை அவங்க அதிகமாகவே அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த பேட்டர்ன்ஸ்க்கு பின்னாடி நிறைய உமன்ஸ் க்ரீப் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தெரியும். அந்த பேட்டர்னை இன்னும் அதிகமாகவே அவங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஜானும் ஜெனியும் அங்கே இல்லாததுனால இந்த வால்பேப்பர்ஸ் அவங்க இன்னும் அதிகமாகவே அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த பேட்டர்னுக்கு முன்னாடி ஒரு உமன் இருக்கிற மாதிரியும் அந்த உமனை கண்டிப்பாக விடுவிச்சே ஆகணும் அப்படிங்கிற தாட்டும் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வீட்டை விட்டு அவங்க வெக்கேட் ஆகி போக போகிறாங்க. ஸோ அவங்க வெக்கேட் ஆகி போகிறதுக்கு முன்னாடி அந்த உமனை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் ஜானோட தாட்டாக இருக்குது. தென் ஜான் அந்த வால்பேப்பர்ஸை எல்லாமே கிளிக்க ஆரம்பிக்கிறாங்க. தென் ஜான் அந்த ரூமில் இருக்கிற வால்பேப்பர்ஸை கிளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வால்பேப்பர் கிளிக்கிற சத்தத்தை கேட்டு ஜான் வந்து மேலே வந்து பார்க்குறாரு. கதவை திறக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுறாரு. பட் ஜான் உள்ள கதவை திறந்து அலோ பண்ணவே இல்லை. ஜான் வந்து கதவை தட்டும்போது அவங்க திறக்கவும் மறுத்துட்டாங்க. அண்டு கொஞ்ச நேரம் ஜான் ட்ரை பண்ண பிறகு அந்த கதவோட கீ கீழே ஸ்டெப்ஸ் கீழே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லா பேப்பரையும் கிழிச்சு போட்டுறாங்க. அந்த பேப்பருக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஃப்ரீடம் இருக்கிறதாகவும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அந்த உமனை ஃப்ரீ பண்ணிட்டதாகவும் அவங்க மைண்டில் தோண ஆரம்பிக்குது. ஜான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கீயை எடுத்துகிட்டு வந்து கதவை திறந்து பார்க்குறாரு. ஜான் உள்ளே வந்து பார்க்கும்போது எல்லா வால்பேப்பர்ஸையுமே கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. அந்த வால்பேப்பர்ஸ் எல்லாமே தரையில் கீழே கிடக்குது. ஃபைனலாக இதெல்லாம் பார்த்துட்டு ஜான் மயக்கம் போட்டு கீழவே விழுந்துடுறாரு. ஜான் அவங்க மேலே க்ரீப் பண்ணி போகிறாங்க. அந்த உமனை ரிலீஸ் பண்ணிட்டோம், அந்த உமனுக்கு ஃப்ரீடம் கிடச்சிச்சு அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் அவங்களுடைய ஃபேஸில் தெரியுது. இதோட ஸ்டோரியும் முடிஞ்சிருது. இந்த ஸ்டோரியில் ஒரு சில விஷயங்களை சிம்பிளைஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நர்சரி கார்டன் அண்டு வால்பேப்பர், அந்த வால்பேப்பருடைய கலர் எல்லோ அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அண்டு கார்டனை நிறையவே ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. நர்சரி அப்படிங்கிற விஷயத்த ஜான் தன்னுடைய ஒய்ஃபை ஒரு சின்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக சிம்பிளைஸ் பண்ணியிருப்பாங்க. அண்டு வால்பேப்பர் அப்படிங்கிறது ஒரு மேல் டாமினேட்டட் சொசைட்டி, உமன் எது செஞ்சாலும் அந்த மேல் அக்செப்ட் பண்ணி மேல் என்ன சொல்கிறாரோ அதை மட்டுமே தான் செய்யணும் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் வால்பேப்பர் அப்படிங்கிற சிம்பிளாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்டு எல்லோ கலர் அப்படின்னு சொல்லும்போது எல்லோ கலர் ஒரு சிக்னஸ் கலராகவும் ஜானுடைய மென்டல் ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஒரு டல் லைஃபை எல்லோ கலரோட அவங்க கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அண்டு கார்டனை ஜானுடைய செல்ஃப் ஐடென்டிட்டியை க்ரோத் பண்ண விடாமல் தன்னுடைய ஹஸ்பண்டும் சொசைட்டியும் எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. க்ரீன் ஹவுசஸ் அப்படிங்கிற ஒரு சிம்பிளை வந்து எதுக்காக காமிக்கிறாங்கன்னா ஜான் வந்து தான் வந்து ஒரு ரைட்டர் ஆகணும்னு நினச்சிருப்பாங்க. பட் ஹஸ்பண்ட் அந்த ரைட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அவங்கள ஃபாலோ பண்ண விடாமல் தடுத்துருவார். ஸோ அதை தான் க்ரீன் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி லேர்னிங்.